அஜித்தின் விவேகம் பட ட்ரீசர் வெளியாகி மாஸ் காட்டி வருகிறது. இதற்கிடையில் இப்பட ட்ரீசர் 57 நொடிகள் மட்டும் தயாரானது எப்படி என எடிட்டர் ரூபன் அவர்கள் கூறியுள்ளார். ட்ரீசர் குறித்து அவர் கூறும்போது, ட்விட்டரில் ஒரு ரசிகர் அஜித்தின் 57வது படம் இது, எனவே ட்ரீசர் நொடியும் 57 நிமிடத்தில் வருவது போல் எடிட் செய்யுங்கள் என்று கூறியிருந்தார். இந்த யோசனை எனக்கும் இயக்குனர் சிவா அவர்களுக்கும் பிடித்திருந்ததால் 57 நிமிடத்தில் ட்ரீசர் தயார் செய்தோம் என்று கூறியுள்ளார். இதனால் ரசிகர்களே அஜித் படத்தில் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் விஷயம் இருக்க வேண்டும் என்று விரும்பினால் நீங்களே அதனை படக்குழுவிற்கு ட்விட்டரில் கூறுங்கள். ட்ரீசர் எப்படி இருந்தது, ட்ரீசர் பத்தின கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதை உடனே தெரிஞ்சுக்க சினிமா நியூஸ் அப்டேட்ஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.